ஹலோ கைஸ், வெல்கம் டு அவர் சேனல். நாங்கள் ராகுல், இது ராகுல் விளாக்ஸ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கணும் கைஸ், ஒன்றும் பெருசெல்லாம் இல்லை. இன்றைக்கி வந்து சண்டே. நான் வந்து எங்கள் ஊருக்கு நேட்டிக்கு வந்திருக்கேன். சரி, வந்து சும்மா உங்களுக்கு காட்டலாமே, நம்ம இப்போ யூடியூப் சேனல் வச்சுருக்கோம், காட்டலாமே அப்படின்னு காட்டுறேன். நம்ம போய் உள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். கண்டினியூ பண்ணால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோ போகலாம். நம்ம இன்றைக்கி ஏன் இந்த நான் விளாகில் போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சொந்த ஊர் தான் வந்திருக்கோம். நேட்டிவ் எங்கள் ஆயாவை பார்க்க வந்திருக்கேன். ஸோ வந்து எப்படிலாம் இருக்குது ஒரு நேட்டிவ் கிராமம் வந்து எப்படிலாம் இருக்குதுன்னு காட்டலாம்னா, அட்மாஸ்பியர் நேச்சர்லாம் பாருங்கள். நல்லா பசுமையாக தாங்க இருக்குது. நம்ம இந்த வெயில் டைம்லேயே பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் என்னன்னு தெரியல. நான் ஹெல்மெட் போட்டு தான் பேசுகிறேன், ரைட் பண்ணிகிட்ருக்கேன். ஹெல்மெட் போட்டு தான் பண்ணோம். இங்கே யாருமே இல்லை. இருந்தாலும் நம்ம ஹெல்மெட் போடாமல் போய்ட்டு தேவையில்ல, எதனா ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா. அவங்களுக்கு ஆள் இல்லை, பட் இருந்தாலும் பாருங்கள் விவசாயம்லாம் பண்ணுறாங்க. வறண்டு போயிட்டுருக்கு. ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ பசுமையாக இருக்குது. நல்லா இருக்கா அக்ரிகல்ச்சர் லேண்ட். சூப்பர். மரம் ரோடே பாருங்கள் காலியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்களா, பனங்காய் மரம் எவ்வளோ இருக்குது பாருங்கள். நுங்கு இது இங்கே வந்து நீங்கள் யார் வேணால் எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். இதே சென்னையில் ஒரு நுங்கு 30 ரூபான்றாங்க பாருங்கள். எத்தனை மரம் இருக்குது பார்த்தீங்களா. ஃபுல்லாக நீங்கள் வந்து எவ்வளோ ஈச்சமரம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் ஏரி வரப்போகுதுங்க. ஏரி காட்டுறேன் இருங்க. நைட்டில் வந்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. தனியாக வர பயமாக தான் இருக்கும். எனக்கு இப்போ மதியானத்தில் தனியாக வர பயமாக இருக்கும். நான் எங்கள் அப்பா கூட வந்துட்டுருக்கேன். அங்கே ஏரி காட்டுற பாருங்கள் ரைட் ஹேண்ட் சைடில். தண்ணி இல்லைங்க, சுத்தமாக வறண்டு போயிருக்கு. ஆனால் ஒரு காலத்தில் பொங்கல் டைம் நல்லா தண்ணி இருக்குது. ரோடே தண்ணியாக இருக்கும் ஃபுல்லாக. என்ன அதிசயம், எங்கள் ஊருக்கு ரோடு தான் போட்டிருக்காங்க, ஹைவேஸ் மாதிரி. ஆச்சரியமாக இருக்குது பார்க்கவே. பெயிண்டில் வேறு வச்சுருக்காங்க அந்த மாதிரி. ஒரு காலத்தில் ரோட்டில் வரனாலே இப்போ கடுப்பாக இருக்கும் பாருங்கள். சுடுகாடு ஃபுல்லாக நல்லா ஃபாஸ்ட்டாக போகலாங்க. இதெல்லாம் ஓடையில் தண்ணி வரும். தண்ணி தண்ணி இல்லை இப்போதைக்கு. ஃபுல்லாக விவசாயம் பண்ணுறதுனால தான். இருங்க, எங்கள் கையாட போய் நான் கண்டினியூ பண்ணுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கைஸ். இப்போ நம்ம எங்கே வந்துருங்க பார்த்தீங்கன்னா, புளியந்தோப்பு. புளிய மரம் எல்லாம் புளிய மரம் தெரியும், அங்கே தான் வந்திருக்கோம். அதை வாங்க காட்டுறேன் பாருங்களா. எவ்வளோ கொத்து கொத்தா வாங்க கிட்டாங்க பார்த்தீங்களா. ஓய், நம்ம ஒன்று எடுத்துப்போம், நம்மளுக்கு ஃபுல்லாக தேவையில்லை. எல்லாருமே தெரியும் புளிய மரம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்ருவோமா. செம்ம புளிவுங்க. நாங்கள் இன்னொன்று இருக்குது, இது அதனால டேஸ்ட் இல்லை. சூப்பராக இருக்குங்க. இது நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, அப்படியே இருங்க கிட்டலாம். நம்ம புளிப்புங்க. வாங்க என்னென்ன காடு வேணும். இதாங்க ஊர் ஃபுல்லாக பாருங்கள், நல்லா அடர்ந்த காடாக இருக்கு. வாங்க போகலாம். இங்கே நான் உங்களுக்கு ஈச்சம்பழம் ஆச்சு காட்டுறேன். முடிஞ்சால் ஒரு சொல்லுவாங்களே கள்ளிப்பழம், அது இருக்கா காட்டுறேன். வாங்க போகலாம். காய்ஸ், இது வந்து எங்கள் அப்பாவுக்கு நேட்டிவ். நான் இங்கே பிறக்கல, பட் எனக்கு தான் நேட்டிவ். பாருங்கள், மேன் மிஸ்ஸஸ் வைல்டு மாதிரி வந்திருக்காரு பாருங்கள். பேர்கில்ஸ் கேட்டுக்கா. சின்ன வயசுல எப்படி விளையாடி இருக்காங்களா? ஏரியில் விளையாடி இருக்கோம். சவுண்டா ஏரியில் விளையாடி இருக்கோம். இங்கே புளியமரம் ஏரி இருக்கோம். இந்த வழியாக தான் ஸ்கூலுக்கு போவோம், நடந்து தான் போவோம். அது இப்போ ஞாபகம், நீ சும்மா நினச்சி பாரு. அந்த டைமுக்கு இப்போ அந்த வாழ்க்கையை பிடிச்சிருக்கு, இந்த வாழ்க்கை பிடிச்சிருக்கு. அதுதான் பிடிச்சிருக்கு எல்லாருக்குமே. அதாங்க டென்ஷன். இது வந்து ஒரு எந்திர வாழ்க்கை மாதிரி இருக்கும். எதுக்குமே கவலை கிடையாது. காலையில் எழுந்திருப்போம், குளிப்போம், விளையாடுவோம், சாப்பிடுவோம், ஸ்கூல் போவோம், மரத்தில் ஏறுவோம், பிடிப்போம், குருவி அடிப்போம், அதடிப்போம், விளையாடுவோம், ஏரியில் குளிப்போம், அவ்வளோதான். கேஷ் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்குது டென்ஷன். எதுக்கு எடுத்தாலும் டென்ஷனாக இருக்குது. பேர்கில்ஸ் ரொம்ப டென்ஷனாக வராரு. கேஷ் இன்னும் நான் காட்டுறேன் ஃபுல்லாக பாருங்கள். நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் கள்ளி செடி காட்டுறேன்னு, வாங்க. அதில் பழம் இருக்கான்னு தெரியல, பார்க்கலாம். பழமே இல்லை. அப்போ பழமே இல்லை.
இன்னும் கொஞ்சம் பெருசாக வறண்ட நிலைக்கு போனால் தான் பழம் இருக்கும். பார்த்தீங்களா, இதாங்க கள்ளி செடி. காட்டுங்க, நான் காட்டுறேன். காய் வந்துருக்குது பாரு. இது பாருங்க, இதுதான் காய். இது இன்னும் முத்தனப்போ தாங்க வரும். சிகப்பு கலரில். இது வந்து இன்னும் முத்தனப்போ தாங்க வரும். சிவப்பு கலரில் இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே வாய் லிப்ஸ்டிக் போட்ட மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாரு, இதோ ஏரி தான் நிற்கிறது ஃபுல்லாக. அங்கே ஒன்று இருக்குது, பார்க்கலாம் இருக்குதான்னு வாங்க. இவ்வளோ தூரம் வந்துவிட்டோம். கள்ளி செடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு தெரில. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இங்கேயும் வந்து பார்த்தா இல்லைங்க, காய் தான் இருக்குது. சரி வாங்க, நம்ம போய் ஈச்ச மரம் பனைமரம். டைம் ஆகிடுச்சு, ஊருக்கு சென்னை வேறு போனோம். இன்றைக்கி சிஎஸ்கே மேட்ச் வேறு இருக்குது. வாங்க போகலாம். கைஸ், இப்போ இங்கே பார்த்தா இதான் ஏர் ஓட்டுற இடம், விவசாயம் பண்ணுற இடம். வாங்க, இது வந்து ஏர் ஓட்டி என்னப்பா சொல்லுவாங்க, நடவு நடுறதுக்காக ரெடியாக இருக்குது பாருங்க, தயார் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக கணிச்சிக்கிறாங்க. நல்லா காட்டுங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. மெயினாக தண்ணி வருதுங்க. மூஞ்சி கவிழலாமா? வாங்க வாங்க. இந்த அடிய வெயில் மே மாதம் காய்ச்சி போனால் போதுங்க. உட்காந்து கழுவு. நல்லா இருக்குங்க தண்ணி. பாருங்க, அந்த ஆதாயம் போதா. தண்ணி நல்லா இருக்குங்க. சுத்தமாக இங்கே பாருங்க, கடலை காட்டுங்க ஃபுல்லாக. நம்ம ரிஃப்ரெஷ் ஆகிடுச்சு. இருங்க, எங்கள் அப்பா ரிஃப்ரெஷ் ஆகணுமா, அவர் ரிஃப்ரெஷ் ஆகிறத காட்டுறேன். பேர்கில்ஸ் பார்த்தீங்களா, நேச்சர், ஏர் ஓட்டுற வண்டி, கிணறு. இந்த இடத்துக்காகவே உண்மையாக வரலாங்க. கிராமம் வந்து சொர்க்கம். ஒரு வழியாக நம்ம மூஞ்சி கவிட்டோங்க. இன்னொரு வாட்டி கழுவிப்போம். வீடியோ ஓடுதா? ஓடுது. முடியல, வெயில் ரொம்ப ஓவர். வாங்க போகலாம். இன்னும் நல்லா கண்டினியூ பண்ணி காட்டுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பேசி இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டு ரோடு சொல்லுவாங்க, அங்கே தான் இருக்கேன். மேலே ஈச்ச மலை காட்டுங்க. இப்போ நான் அதை போய் தான் அடிக்க போகிறேன். வாங்க போகலாமா? எப்படி போகிறது? உள்ள போயிட்டு உள்ள ஒரு கல் எடுத்துக்கலாம். கிட்ட வர உளுமான்னு தெரில, விழ வைக்கிறோம். எங்க கல் வரலங்க. வா. நிறைய விழுதுங்க. கீழே வந்து இடம் நல்லா இல்லை, காஞ்சி போயிருக்கு ரொம்ப. கைஸ், இதோட இந்த விளாக் ஓவர். ஸோ நான் கிளம்புறேன். எதுவும் சொல்லியிருந்தேன், நீ சிஎஸ்கே மேட்ச் இருக்குது, ஸோ போய் பார்க்கணும். இன்னொரு நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் பார்ட் 2 போடுறேன். பாய்.